ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம கற்றுக்கூடிய நியூ வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு நமக்கு தெரியாமல் இருக்கும். தும்மல் அப்படிங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில் அப்படின்ட்டு. தும்மலுக்கு இங்கிலீஷில் ஸ்னீஸ். த வேர்ட் இஸ் ஸ்னீஸ். ஓகே, இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த ஒரு இங்கிலீஷ் வேர்டு எடுத்துக்கிட்டாலும் எண்டிங் வித் இ, அந்த இ லெட்டருக்கு வந்து நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் கொடுக்கவே மாட்டோம். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஸ்னீஸ். இதோடு நிறுத்திக்கணும். இ எந்த லெட்டர் வந்து வந்தாலும், பின்னாடி வந்து இ வந்தாலும் எந்த வேர்டுக்குமே அதை நம்ம சவுண்டில் எடுத்துக்கூடாது. அடுத்தது சென்டென்ஸில் பார்ப்போம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. ஐ ஸ்னீஸ் கண்டினியூஸ்லி. நான் தும்முகிறேன் தொடர்ச்சியாக. நான் தொடர்ச்சியாக தும்முகிறேன். நெக்ஸ்ட் வேர்டு, நெக்ஸ்ட் சென்டென்ஸு. ஹீ ஸ்னீசஸ் எவ்ரி மார்னிங். அவன் தினமும் தும்முகிறான் அப்படின்ட்டு சொல்கிறோம்.